நவராத்திரி விழாவின் 9வது நாளான இன்று ஆயுத பூஜை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினம் சரஸ்வதி பூஜையாகவும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பூஜை பொருட்களை வாங்க சென்னையிலும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலும் கடை வீதிகளில் நேற்று முதல் மக்கள் கூட்டம் அலைமோதியது. சென்னை கோயம்பேடு, மயிலாப்பூர், தியாகராய நகர், புரசைவாக்கம் உள்ளிட்ட இடங்களில் பூக்கள், பழங்கள் உள்ளிட்ட பூஜை பொருட்களை வாங்குவதற்கு மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையையொட்டி கடலை பொரியும் அதிகமாக விற்பனையானது. ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு வீடுகளில் மக்கள் வாகனங்களை கழுவி அவற்றிற்கு சந்தனம், குங்குமம் ஆகியவற்றால் பொட்டிட்டு மாலைகள் சூடி வழிபட்டனர். பள்ளி குழந்தைகள் தங்களது நோட்டு புத்தகங்கள், எழுதுகோல்களை கல்வி கடவுளான சரஸ்வதி படத்தின் முன்பு வைத்து வழிபட்டனர். ஆயுத பூஜை விஜயதசமியை ஒட்டி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதால் ஏராளமானோர் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றதால் ரயில் நிலையங்கள், பேருந்து நிலையங்களில் மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. அதிக அளவில் ரயில்கள் மற்றும் பேருந்துகள் இயக்கப்பட்ட போதிலும் நேற்று காலை முதல் மக்கள் கூட்டம் அலைமோதியதை காண முடிந்தது.